ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சவுண்ட் கார்ட். இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி சால்ட்ரிங் செய்கிறது, அதுவும் பென்சிலை யூஸ் பண்ணி எப்படி சால்ட்ரிங் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஷோவில் போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஷோவில் போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி சால்ட்ரிங் செய்கிறது இந்த பென்சிலை யூஸ் பண்ணின்னு பார்க்கலாம். இதுக்காக புது பென்சில் தான் வேணும்னு இல்லை, உங்கள்கிட்ட ஆல்ரெடி பழைய பென்சில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதையே யூஸ் பண்ணி செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணுன்னா 2 to 3 சென்டிமீட்டர் உள்ளே இருக்க கிராஃபைட் தெரிகிற அளவுக்கு நம்ம நல்லா சீவிக்கணும். அந்த ஊக்கு உள்ளே இருக்கிறது உடையக்கூடாது, அது நல்லா இருக்கிற மாதிரி நம்ம சீவிக்கணும். இந்த மாதிரி நல்லா ஊக்கு தெரிகிற அளவுக்கு நல்லா பென்சிலை சீவிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்க ஏதோ ஒரு ஒயர் எடுங்க. ஒயர் எடுத்து இதுமாரி மேலே இருக்க இன்சுலேஷன் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த காப்பரை நல்லா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டையும் வந்து நல்லா முறுக்கி விடுங்க. இப்போ அதை கட் பண்ணி ரெண்டையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வச்சிருந்த பென்சிலில் வந்து இதை நல்லா ரோல் பண்ணோம். கீழே ஒரு ஒயரையும் மேலே ஒரு ஒயரையும் நம்ம இது பண்ணணும். ஸோ இப்போ நல்லா இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று நான் ரோல் பண்ணிட்டேன். ரெண்டாவது இருக்க ஒயரையும் அதேமாரி டாப்பில் வந்து நல்லா முறுக்கி விடணும். ஸோ இது நடுவில் இருக்க ரெண்டுமே வந்து ஷார்ட் ஆகாமல் பார்த்துக்கணும், அது வந்து மெயின். இது ரெண்டுமே வந்து ஷார்ட் ஆகக்கூடாது, அதுமாரி நம்ம கேப் விட்டு பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்போ இதுமாரி கேப் விட்டு இருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை இதாகுதுன்னா நீங்கள் பென்சிலை லைட்டாக சீவினீங்கன்னா அது நல்லா கிரிப்பாங்க நிற்கும். பென்சில் அந்த ஊக்கிலே வந்து லைட்டாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்க இன்னொரு ஒயரு, அதை வந்து ஒரு ரெண்டு எண்ட்லேயும் ஒன்று பிளாக்கையும் ரெட்டையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ நல்லா வெளியே வராத மாதிரி நல்லா டைட்டாக முறுக்கி விட்டுருங்க. இது ரெண்டும் ஷார்ட் ஆகக்கூடாது, ஷார்ட் ஆச்சுன்னா ப்ராப்ளம் வரும். ஸோ வந்து அதாகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து இதை சுற்றி நம்ம டேப் ஒட்டிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நான் அது கீழே இருக்குது ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் தனியாக அதை வச்சு டேப் ஒட்டிடுறேன். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இன்னொரு டேப் போட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பென்சில் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சுற்றி நீங்கள் டேப் போட்டுக்கலாம், உங்கள் சேஃப்டிக்கு வேணும்னா அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் இந்த கொஞ்சம் இடத்துல மட்டும் நான் போடுறேன். ஸோ இப்போ பார்க்க அப்படி கரெக்டாக ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்க சார்ஜர் கேபிள், அது ஒரு அடாப்டரோடு இருக்க சார்ஜராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை யூஎஸ்பி கேபிள் மாட்டுற சார்ஜராக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த சார்ஜிங் கனெக்டர்கிட்ட வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அது உள்ளே ஒரு ஒயர் இருக்கும், 2 ஒயர், அந்த ஒயரை மட்டும் நம்ம எடுத்து நம்ம சால்டரிங் எண்ணில் கனெக்ட் பண்ணணும். இங்கே எனக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது ஒயர், அதனால் நான் கொஞ்சம் முன்னாடி கட் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய ஒயர் இருக்கும், ஒரு 4-5 ஒயர் இருக்கும். உள்ள கிரவுண்டும் எர்த் ஒயரும் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நமக்கு தேவையானது இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஒயர் தான், பிளாக்கும் ரெட்டும். அந்த 2 ஒயரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். 2 ஒயர் மட்டும் நம்மளுக்கு போதும்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க சால்டரிங் ஐயன், அதாவது அந்த பென்சிலோட பேக்கில் இருக்க ஒயரில் ரெண்டையும் வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அந்த ஒயரோட லென்த்துக்காக தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா பென்சிலில் ஒயர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து டேரெக்டாகவே இந்த சார்ஜரோட இன்னொரு அந்த 2 ஒயரை டேரெக்டாக எடுத்து அந்த பென்சிலை நம்ம ஊக்கில் வந்து காப்பர் சுற்றுறோம் பார்த்தீங்களா, நீங்கள் அங்கேயே வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒயர் இன்னும் லென்த்தாக இருந்தால் நல்லா இருக்குமே யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒயரை கனெக்ட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கூட பென்சிலே வந்து டேரெக்டாக சார்ஜரோட ஒரு எண்டை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்க ஒயர்லாம் வந்து டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நல்லா டோட்டல் எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த யூஎஸ்பியில் வந்து அடாப்டரை மாட்டிக்கலாம். இப்போ இந்த அடாப்டரில் பார்த்தீங்கன்னா வந்து இது 5 வோல்ட் அடாப்டராக இருக்கணும். இது நீங்கள் எப்படி செக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எல்லா அடாப்டர்லேயும் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் மொபைலுக்கு வர எல்லாத்துலேயுமே வந்து 5 வோல்ட்டு தான் இருக்கும். ஸோ அது இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு போடுங்க. ஸோ இப்போ நான் ப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சால்டரிங் ஐயனை. இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் ஹீட் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ்க்கு ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆகும் எடுத்துக்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட்டு வர ஆரம்பிக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்மோக் தெரியும் பார்த்தீங்கனாலே. ஸோ இப்போ அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் லெட் போட்டு. ஸோ இப்போ அதை நான் லெட்டில் அப்ளை பண்ணால் பார்த்தா நல்லாவே மெல்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக சால்டரிங்க்கு இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இது என்னென்னு பார்த்தோன்னா, உள்ளே இருக்க கிராஃபைட் வந்து ஹீட் ஆகி லெட்டு அதில் மேலே பட்டோன்னே வந்து லெட்டும் மெல்ட் ஆகுது. ஸோ அதுதான் இதோட கான்செப்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சால்டரிங் அயன் ஒயர் லென்த்தாக வேணுங்கிறதுக்காக தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒயர் கொடுத்து பென்சிலில் கொடுத்து அந்த ஒயரை எடுத்து சார்ஜரோட ஒயரில் இன்னொரு எண்டில் கொடுத்தேன். நீங்கள் வேணும்னா டேரெக்டாக அந்த சார்ஜரோட ஒயரே வந்து பென்சிலில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களோட கன்வீனியன்ட் பொறுத்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை போல் புதிய முயற்சிகளை செய்ய உங்களோட ஆதரவும் வேணும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதை போல் பல வீடியோக்களை நான் பண்ண முடியும். மேலும் இதே போல் வேற ஒரு வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். பாய்.